ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மிமிக்ரி சாம். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ எதை பற்றி அப்படின்றது உங்களுக்கு வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சேனலில் வந்து ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா, சேனலுக்காக இல்லை எனக்காக நான் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒரு இது என்னென்னா, மொபைல் ஃபோன் வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்றது. ஆக்சுவலாக கேமரா வாங்கணும் அப்படின்றது தான் வந்து ஆசையாக இருந்துச்சு. பட் அதுக்கான பட்ஜெட் இப்போ கிடையாது அப்படின்றது வீட்டில் பேசும்போது நமக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ அதனால் வந்து ஒரு மொபைல் ஃபோன் வாங்கிடலாம் அப்படின்ற போது தான் இப்போ சமீபத்தில் நான் வந்து வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஸோ அதில் வந்த காசில் தான் இந்த ஒரு போக்கோ X3 அப்படின்ற மொபைல் வந்து நான் வந்து வாங்கினேன். ஸோ இதை பற்றின அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் இருக்க போது. ரிவ்யூ கிடையாது, அன்பாக்சிங் மட்டும் தான். ஸோ கவலைப்படாதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து மிமிக்ரி அண்டு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அண்ட் கேமிங் வீடியோ எதுவுமே இல்லை, ஒன்லி அன்பாக்சிங் மட்டும்தான். ஸோ யாருமே பயப்படாதீங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்க போகுது. ஸோ வந்து இதுக்கு முன்னாடி வந்து கேட்ட நண்பர்கள் எல்லாருக்குமே, அதாவது எப்போ வந்து வேறு மொபைலில் வந்து கேம் ப்ளே போட போகிறீங்க, எப்போ வந்து வேறு மொபைலில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்ன அந்த மோஸ்ட்லி எனக்கு சொன்ன அந்த ஒரு ஃபோன் தான் இந்த போக்கோ X3. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து நான் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ஸோ அது வந்து உங்கள் முன்னாடி பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஆசை. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெல்கம் பேக் டு சுட்டி பாய். May I come in? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம பாக்ஸோடைய அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஐயா, ஸோ கையில் எடுக்கிறது எனக்கே ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது. ஏன்னா இந்த பாக்ஸோடைய அந்த ஒரு லுக்கை பார்த்தாலே நம்மளாம் இந்த ஃபோன் வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது எனக்கு ஃபீலு. ஸோ வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்ன போட்டிருக்குன்னா #1 குவாலிட்டி ஸ்மார்ட் ஃபோன் பிராண்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. நிறையா ஃபோனில் போட்டிருக்காங்க, எனக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நம்ம வாங்குற ஃபோனில் போட்டிருக்கு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பெருமையாக இருக்குல்ல. ஸோ வேறு லெவலு. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா Snapdragon 732G வந்து அவைலபிள். ஸோ இதுக்காக தான் நான் மோஸ்ட்லி வாங்கினது. ஏன் அப்படின்னு சொன்னால் கேம் பிளே வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் விளாட்ற அந்த கேம் பிளே வந்து பார்த்துருக்கலாம், நீங்கள் வந்து இதிலே பார்த்துருப்பீங்க, லைவ்லேயே பார்த்துருப்பீங்க. சம்டைம்ஸ் வந்து நம்ம சுட்டுக்கிட்டு இருப்போம். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் ஏன்டா சும்மா படுத்துருக்க அப்படின்னு சொல்லி கேவலமாக திட்டுவாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இது வாங்கியாச்சு. அண்ட் 6000 mAh பேட்டரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுலேயே வந்து வெயிட் பயங்கரமாக இருக்குது, பாக்ஸோட வெயிட்லேயே பயங்கரமாக இருக்குது. அண்ட் ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. நிறைய பேர் சொன்னாங்க ரொம்ப ஹெவியான வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி. பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ பேசிக்கிட்டே இருக்காமல் அப்படியே உள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன். ஏசப்பா. ஸோ நண்பர்களே, வந்து கத்தி இல்லாத காரணத்தினால் வந்து வீடியோ கேமோட கேஸ்ட்டை வச்சு நான் வந்து இதை வந்து பிரிக்கிறேன். உங்களுக்கு முன்னாடியே பிரிச்சிடலாம் எடுத்துருக்கு. ஓகேவா? ஸோ வந்து இப்போ வந்து இதை கட் பண்ணியாச்சு. அண்ட் செல்லாக்குட்டியை ஓப்பன் பண்ண வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஸோ ஓப்பன் பண்ணோடனே ஓப்பனிங்கில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஒரு அட்டை ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டையில் வந்து என்ன இருக்குது? ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னு ஒன்று இருக்குது. இந்த சிம்மு போடுற பின்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த பின்னு ஒன்று வந்து இதில் வந்து கொடுத்துருக்குறானுங்க. ஸோ ஒரு பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செல்லுடைய கேஸ், அந்த பின்னாடி போடுவோம்ல அந்த கேஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சத்தியமாக சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சும்மாலாம் சொல்ல செம்மையாக இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து கேஸு. நான் வந்து ஒரு லூஸு. இது வந்து பின்னாடி அவன் கவுண்டர் கொடுத்தான், அதை சொல்லணும்ல, இதுக்குமே வேலை இல்லை. அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த புக்லெட்லாம் கொடுத்துருக்கானுங்க. இது வந்து இப்போ நான் படித்து காமிக்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓகே, ஸோ இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமுடன் நம்மளுடைய பிராண்ட்லி நியூலி செல்லாக்குட்டி the smartphone is coming soon. ஸோ இதை வந்து அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து யார் அப்படின்னா நம்ம ஓகே, எஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கே தெரியும், ஒயர் கொடுத்துருக்கானுங்க. அப்புறம் அந்த அடாப்டர், சார்ஜர் அடாப்டர் கொடுத்துருக்கானுங்க. ஸோ இதுதான் வந்து நெக்ஸ்ட்டு உள்ள கிடக்கு. அதுக்கப்புறம் சும்மா வெறும் பாக்ஸ் ஆட்டி கொடுத்துருக்கானுங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. நான் ஏதோ ஹெட்ஃபோன் வரும்னு நினச்சேன், பட் வரல. ஒயரும் அடாப்டரும் இருக்குது. ஸோ ஓகே மக்களே, ஸோ இதை வந்து இப்படி ஓரமாக வச்சுட்டு
இப்போ வந்து நம்மளுடைய ஃபோனுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போகலாமா வேணாமா? ஓகே ரைட்ஸ், உள்ள போகலாம். டடா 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 டடா. ஓப்படி பயங்கரமான ஒரு லுக்கோட நம்மளுடைய போக்கோ X3 மொபைலில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து தூக்கியிருக்கோம் கையில். பயங்கர உண்மையாலுமே நல்லா வெயிட்டாக தான் இருக்காப்புல. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நானா இது யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். வாயெல்லாம் 32 பல்லு இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வீடியோ பார்த்தா தான் எனக்கே தெரியும். ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஜிஜி. அண்ட் வந்து இதை நான் வந்து வேலை பார்த்து அதில் வந்து காசு வச்சு வாங்குறது அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே, இதை இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ் போக்கோ அப்படின்னு சொல்லி அழகாக இந்த மாதிரி வந்திருக்கு. போக்கோ பவர் பை ஆண்ட்ராய்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகே, MIUI அப்படின்ற அந்த ஒரு இது வந்திருக்கு. ஸோ இந்த சிம்பிளுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இது கொஞ்சம் அந்த ஃபங்க்ஷன்லாம் உள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னானுங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து எஸ் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. ஓகே கைஸ், இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் வந்து ஃபங்க்ஷன் பண்ணி உங்களுக்கு நான் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் ஃபங்க்ஷன் பண்ணி டப்புன்னு அப்படியே வரும் பாருங்க. ஓகே, ஃபங்க்ஷன் பண்ணிட்டு பண்ணுறேன். A few moments later. ஸோ ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்லாக்குட்டியை வந்து பயங்கரமாக அந்த பேக் கேஸ்லாம் போட்டு ஒரு 3 மணி நேரம் சம்திங் நினைக்கிறேன் வேறு லெவலில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குது அப்படின்னா உண்மையாலுமே நான் யூஸ் பண்ணதுலேயே உண்மையாலுமே தி பெஸ்ட் மொபைல் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் வந்து OnePlus ஐஃபோன்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நான் வந்து லைஃப்லேயே உண்மையாலுமே இந்த மாதிரி ஃபோன் நான் யூஸ் பண்ணல. சூப்பராக இருக்குது. போக்கோ X3, எஸ் போக்கோ X3 செம்மையாக இருக்குங்க. நான் வாங்கினதுலேயே தி பெஸ்ட் மொபைல் அப்படின்னே சொல்லலாம். கேம் பிளேலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ரேம் வந்து 6GB ரேமு, 128 இன்டர்னல் மெமரி. ஸோ கேமராவோட ஃபீச்சர் வந்து எனக்கு அவ்வளோவா தெரில. 64 MPS கேமரா. அது வந்து அது என்னென்ன மாதிரியான பிக்சர்ஸ்லாம் எடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் பிக்சர்ஸ்லாம் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து சைடில் தான் கொடுத்துருக்கானுங்க. இது வந்து வால்பேப்பர் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிருக்கேன். இதில் உள்ள வால்பேப்பர் எனக்கு பிடிக்கல. ஸோ நான் வால்பேப்பர் எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆப்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இது வரைக்கும் நிறையா இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஆனால் ஒரு சொட்டு லேக் இல்லை. சொன்ன மாதிரி வந்து ஸ்னாப்ட்ராகன் வந்து என்னது ஸ்னாப்ட்ராகன் 732, எஸ் 732 சூப்பராக இருக்குது. கேமிங் ப்ராசஸ் வேறு லெவலில் இருக்குது. அண்ட் வந்து ரேம்னாலே என்னமோ தெரில, இடம் வந்து அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. அது தொடுற இடம்லாம் அப்படியே மெதுவாக இருக்குது, ஸ்லைக்குன்னு அப்படி போயிட்டு வருது. இது வரைக்கும் இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணது இல்லையா. ஸோ அதனால் சந்தோஷம் அப்படி தாங்க முடியல. ஓகேவா. ஸோ போட்டோம் அப்படின்னா தில்வாலே துளியே தான். ஸோ நல்லா இருக்குது நண்பர்களே, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் தேங்க்யூ ஸோ மச். கருவா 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 கருவா